தமிழ் சினிமா உலகில் மிக பிரபலமான இயக்குனரும் நடிகருமாக வலம் வந்து கொண்டிருப்பவர் பாக்யராஜ். பாக்யராஜுக்கு பூர்ணிமா இரண்டாவது மனைவிதான். இவர்களுக்கு ஒரு மகன் மற்றும் மகள் இருப்பது நாம் அனைவரும் அறிந்த விஷயம். இன்றைய தமிழ் சினிமாவின் ஆதர்ச நட்சத்திர தம்பதிகள் என்று சொன்னால் அந்த லிஸ்டில் இருப்பவர்கள் இயக்குனர் கே பாக்யராஜும் நடிகை பூர்ணிமா பாக்யராஜும் தான். இயக்குனர் கே பாக்யராஜ் இயக்கிய டார்லிங் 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 திரைப்படத்தில் பூர்ணிமா நாயகியாக நடித்தார். இந்த ஒரு படத்தில் மட்டுமே நடித்திருந்தாலும் பாக்யராஜுடன் நல்ல நட்பில் தொடர்ந்து இருந்து வந்தார் பூர்ணிமா. தன்னுடைய முதல் மனைவி பிரவீணா இறந்த பின்பு பெரும் துயரத்தில் இருந்த கே பாக்யராஜை இன்னொரு திருமணம் செய்து கொள்ள அவரது உடன் பிறந்தவர்களும் உறவினர்களும் வற்புறுத்திய போது அவர் தேர்வு செய்தது பூர்ணிமாவைத்தான். இந்த திருமணம் எப்படி நடந்தது என்பது பற்றி ஒரு நிகழ்ச்சியில் பூர்ணிமா பாக்யராஜே சொல்லியிருக்கிறார். அதை பற்றி பார்க்கலாம். டார்லிங் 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 படத்தின் படப்பிடிப்பு கொடைக்கானலில் நடந்ததாம். ஷூட்டிங் போது பாக்யராஜ் நிறைய கோபப்படுவாராம். யாரையாவது திட்டணும் அப்படின்னா அவங்கள திட்டாமல் பூர்ணிமாவை தான் திட்டுவாராம். ஏனென்றால் பூர்ணிமா தான் அந்த யூனிட்லே புதுசாம். அப்படி ஒரு முறை கிளைமேக்ஸ் காட்சி படமாக்கும் போது பூர்ணிமா குபீர்னு சிரிச்சிட்டாங்களாம். இதை பார்த்து பாக்யராஜ் பூர்ணிமாவை ரொம்பவே திட்டாராம். திட்டினதால பூர்ணிமாவுக்கு அழுகையே வந்துருச்சாம். அப்புறம் அடுத்த 3 நாளும் பூர்ணிமா பயங்கர அமைதியா இருந்தாங்களாம். அப்போ ஒரு நாள் பாக்யராஜ் பூர்ணிமா கிட்ட கேட்டாரா, என்ன விஷயம், ஏன் அமைதியா இருக்க அப்படின்னு. அப்போ பூர்ணிமா, நீங்க தேவையில்லாம திட்டினீங்களே அப்படின்னு சொன்னாங்களாம். அவருக்கு அதுவே மறந்து போயிடுச்சாம். நான் எப்பவும் அப்படித்தாமா, சோக காட்சியில நடிக்கும் போது அதே ஃபீலிங்ல இருக்கணும், சிரிச்சிட்டா அது நல்லா வராது, அதனாலதான் திட்டினேன் அப்படின்னு பூர்ணிமாவை சமாதானப்படுத்தினாராம் பாக்யராஜ். இந்த படம் ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கும் போது பிரவீணா பூர்ணிமா கூட நல்லா பழகினாங்களாம். பூர்ணிமாவோட வீட்டுக்கெல்லாம் வந்து அவங்க அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்களாம். பூர்ணிமாவும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு பேசியிருக்காங்களாம். இவங்க 2 பேருமே ரொம்ப ஒரு நல்ல நட்புல இருந்தாங்களாம். பூர்ணிமாவுக்கு பிலிம்பேர் அவார்டு கிடைக்கும்னு பேச்சு இருந்தப்போ அந்த நிகழ்ச்சியில நானும் வருவேன், உன் பக்கத்துல உட்காருவேன் என்றெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்களாம் பிரவீணா. திடீர்னு அவங்க உடல்நலம் சரியில்லாம போனதுனால மருத்துவமனையில இருந்ததுனால அந்த நிகழ்ச்சிக்கு வர முடியலையாம். அடுத்த நாள் பூர்ணிமா தங்கமகன் ஷூட்டிங்ல இருந்தப்பதான் பிரவீணா இருந்துட்டதா தகவல் வந்துச்சாம். பூர்ணிமாவுக்கு ரொம்ப வருத்தமா இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. அப்பவும் பாக்யராஜோட பூர்ணிமாவோட ஃபேமிலியே நல்ல நட்புல தான் இருந்தாங்களாம். இது நடந்து சில மாதங்கள் கழித்து பூர்ணிமா ஒரு மலையாள படத்துக்காக பாரிஸ்க்கு போக வேண்டியிருந்ததாம். கிடைத்த ஒரு நாள் விடுமுறையில மும்பையில இருக்கக்கூடிய வீட்டுக்கு பூர்ணிமா போயிருந்தாங்களாம். அப்போ பூர்ணிமாவோட அம்மா பூர்ணிமா கிட்ட, பாக்யராஜ் சார் இங்க வந்திருக்காராம், அவரை வீட்டுக்கு கூப்பிடு அப்படின்னு சொன்னாங்களாம். பூர்ணிமாவும் போன் பண்ணி அவரை வீட்டுக்கு கூப்பிட்டாங்களாம். அதுக்கப்புறம் பாக்யராஜும் வந்தாரா. அவர் வந்த நேரம் வீட்டுல சமைக்க கூட எதுவும் இல்லையா. அப்புறம் அவசரமா வெளியில போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து அவங்க அம்மா சமைச்சாங்களாம். அப்போ நவராத்திரி வாரம் அப்படிங்கறதுனால மும்பையில தாண்டியா நடனம் ஆடுவாங்களாம். அந்த நடனத்தை அவங்க வீட்டு மொட்டை மாடியில இருந்து ராத்திரி ரொம்ப நேரம் பாக்யராஜும் பூர்ணிமாவும் பார்த்துட்டு இருந்தாங்களாம். அப்பவும் ரொம்ப கேஷுவலா தான், சாதாரணமாக தான் பேசிட்டு இருந்தாங்களாம். இதுக்கப்புறம் பூர்ணிமா திரும்பவும் சென்னைக்கு வந்து படங்கள்ல நடிச்சிட்டு இருந்தாங்களாம். அப்போதான் பாக்யராஜ் பூர்ணிமாவோட வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட பூர்ணிமாவை கல்யாணம் செஞ்சுக்க விரும்புறதா சொன்னாராம். இது பூர்ணிமாவுக்கு முதல்ல அதிர்ச்சியா தான் இருந்ததாம். பூர்ணிமா வீட்டுல அம்மா அப்பா 2 பேருமே இது உன்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். பூர்ணிமாவும் யோசிச்சு பார்த்து, பாக்யராஜ தனிப்பட்ட முறையிலையும் தெரியும், நல்ல மனிதர், எப்படியோ ஒரு நாள் கல்யாணம் பண்ணிக்க தான் போறோம், இப்படி ஒரு நல்ல மனிதர் கிடைக்கும் போது நாம ஏன் விடணும்னு ஓகே சொல்லிட்டாங்களாம். அப்போ அவங்க கையில 20 படம் இருந்துச்சாம். எல்லாத்தையும் சட்டுன்னு முடிக்க முடியாதுங்கிறதுனால இப்போ நிச்சயதார்த்தம் செஞ்சுக்கிட்டு 3 வருஷம் கழிச்சு கல்யாணம் செஞ்சுக்கலாம்னு நினைச்சாங்களாம் பூர்ணிமா. ஆனா பாக்யராஜ் வீட்டுல ஜோதிடம் பார்க்கும்போது இன்னும் 6 மாசத்துக்குள்ள கல்யாணம் நடந்தாகணும்னு சொல்லிட்டாங்களாம். அதனால உடனே கல்யாணம்னு சொல்லிட்டாங்களாம். அதுலயும் அப்போ முதலமைச்சரா இருந்த எம்ஜிஆர் உடனே தேதி கொடுத்ததால சட்டுன்னு கல்யாணத்தை வைக்க வேண்டியதா போச்சாம். பாக்யராஜ் பூர்ணிமா கல்யாணத்துக்கு எம்ஜிஆர் சிவாஜி 2 பேருமே குடும்பத்தோட வந்திருந்து வாழ்த்தினாங்களாம். அது அவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்டா நினைக்கிறேன் அப்படின்னு பூர்ணிமா பாக்யராஜ் சொல்லியிருக்காங்க.